ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் கேட்பீங்க, என்னையா சும்மா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு நான் ஃப்ரெண்டாயா அப்படின்னு கேட்பீங்க. சரி, ஓகே, கூல் கூல், ஓகே. எல்லாம் தம்பி தங்கச்சிங்கலாம் சொல்லுங்கிறல்ல. ஏன்னா எனக்கு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு மாதிரி நான் வச்சுக்கலாம், ஓகேங்களா? என் தம்பி நான் ஃப்ரெண்டாக எடுத்துக்கிறது இல்லையா, அந்த மாதிரி தான் நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். ஓகே, சரி. இது என்ன வீடியோ சார் புதுசாக போட்டிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா +1க்கு சம்ம போடு, +2க்கு சம்ம போடுனா 1+ சம்ம போடுற அப்படின்னு கேட்பீங்க. ஓகே, கூல் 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 ஐ அண்டர்ஸ்டுட். ஓகே, இல்லை கொஞ்சம் இந்த மழை பெய்தாதனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், இந்த மழை காலத்தில் என்னால் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ ஏன்னா நான் வந்து வீட்டு மொட்டை மாடியில் டெரஸில் உட்காந்து தான் நான் வந்து வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணுவேன். ஸோ அந்த டயத்தில் வந்து மழை பெய்யறனால என்னால் எடுக்க முடியாது. ஸோ அதனால தான் கொஞ்சம் வீடியோஸாக டிலே ஆகுது, அதை கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஸோ அதனால் இப்போ வந்து இந்த ஃபோன் எதுக்கு பார்த்தீங்கன்னா, சார் என்ன சார் வசதி வந்துச்சா, யூடியூப்லேருந்து காசு வர ஆரம்பிச்சா 1+ தான் ஃபோன் வாங்குறீங்க அப்படின்னு கேட்பீங்க. அவ்வளோலாம் ஒன்றும் இல்லை, சமூகம் பெரிய இடம் போல் அப்படின்னு நினைப்பீங்க. அவ்வளோ சீனும் இல்லை, ஓகேங்களா? நாங்களும் உங்களை மாதிரி தான். ஓகே, ஸோ இது எங்களோட எங்கள் அண்ணன் வாங்கினார், ஓகேங்களா? அவருக்கு கூட போய்ட்டு கம்பெனி கொடுத்துட்டு, அவர் குரோம்பேட்டில் குரோமா ரைமிங் நல்லா இருக்குல்ல, குரோம்பேட்டு குரோமா. சரி, அதுக்கு குரோமாக்கெலாம் போனதில்லை. ஓகே, நான் எங்கேயுமே போனதில்லை பேசிக்காக. நான் அப்படியே போயிட்டு சரி அப்படியே போய்ட்டு நாங்கள்லாம் சுற்றி பார்த்து நல்லா பார்த்தோம். குரோமா நல்லா இருந்துச்சு. குரோமா நிறைய நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ தான் குரோமா ஃபஸ்ட் டைம் பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு இந்த ஃபோனை பார்த்துருந்தோம். அவரோட ஃபோனு மலையில் கீழே விழுந்து தண்ணி விழுந்து ஒரே ஃபோனும் இதுவாக போயிடுச்சு, யூஸே ஆகாமல் போயிடுச்சு. அதனால தான் சரி இந்த ஃபோனை பார்த்தோன்னே பிடிச்சிருந்து, சரி போடுறா தம்பி பிரேக்கா, அந்த மாதிரி தான் சும்மா ஆர்டரா போடுறா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வாங்கி வச்சு நல்லா இருக்குல்ல. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்ப்போம்.